மேலே தானே போகணும் நம்ம இல்லையா? பாலம் தொடங்கிட்டாங்கோ. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பாலத்தில் மேலே போகிறோம். பாலம் தொடங்கிட்டாங்கோ. ஓட்டை பண்ணக்கூடாது பாலத்துலலாம். மெதுவாக போகணும். எங்கே போய் ஜாயின் ஆகுது? அப்பனா கூட ஒரு ரயில்வே ட்ராக் வரும் போல இல்ல? அந்த ரெண்டா ட்ராக் வரும். சூப்பர். வச்சா பாருங்க போர்டு. இன்னும் எங்க ஏரியாலும் நேஃபியர் பிரிட்ஜ் மாதிரியே இருக்கு. இது என்ன பாலம்? இது பேரு பாலத்துக்கு பேர் வைக்கலையா? எங்க பாலம் பாருங்க. கொடுங்கையூர் டு மணலி. 22/2 வந்து 11. மல்டி வந்து 5.5 into 2 வந்து 11. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சூப்பர் பிரிட்ஜ். ரொம்ப அருமையா அந்த பிரிட்ஜ் கிடக்கு 1.30 minutes. இப்ப 7 சொன்னேன். 1 நிமிஷம் 30 செகண்ட் ஆகுது. 6 - 3 7 தான். -3 போட்டாலும் 7 தான். 14 டிவைடட் பை 7 தான். அப்படிங்கிற மாதிரி 7 அப்படிங்கிறது விடை. அதை வகையில வந்து கொண்டு வரணும். அதாவது என்னன்னா ஒரு கருத்துன்னு ஒண்ணு இருக்குன்னா அதை எப்படி வேணாலும் கொண்டு வரலாம். 4 + 3 மட்டும்தான் 7 இங்க பிரிட்ஜ் புது பிரிட்ஜ் 7